Hello friends, welcome to RK Automotive Diagnostics. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா இன்ஜின் நாக்கிங் அண்ட் அதனால் உங்கள் வண்டியில் ஏற்படக்கூடிய இம்பேக்ட்ஸ் அண்ட் அதை எப்படி ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணி ரெக்டிஃபை பண்ணுறதை பற்றி தான் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். அண்ட் நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் கூட இருக்கிற பெல் ஐக்கனும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது 2012 மாருதி சுசுகி Wagon R K-series இன்ஜின். இந்த வண்டியில் என்ன கம்ப்ளைண்ட் பார்த்துக்கிட்டிங்கன்னா வண்டியில் செக்கப் லைட் எரிஞ்சிட்ருக்குது அண்ட் வண்டியில் உள்ள இன்ஜினில் எந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இஷ்யூவும் இல்லை. ரன்னிங்லும் சரி ஐட்லிங்லும் சரி இன்ஜினோட பெர்ஃபார்மன்ஸில் எந்த ஒரு குறையும் இல்லை. ஆனால் எதனால் அந்த செக்கப் லைட் எரியுதுங்கிறத இப்போ பார்ப்போம். அதுக்கு நம்ம இந்த வண்டியை ஃபஸ்ட்டு ஸ்கேன் பண்ணணும். நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஸ்கேனர் பார்த்துக்கிட்டிங்கன்னா X-Tool PS70 Pro அண்ட் இது பார்த்துக்கிட்டிங்கன்னா முழுக்க கார் சர்வீஸ் அண்ட் டயக்னோசிஸ் பர்பஸ்க்காக டிசைன் பண்ண டூல். அண்ட் இந்த டூலை எல்லா யூசர்ஸும் வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஆனாலும் நீங்கள் உங்கள் வண்டியை ஸ்கேன் பண்ணி அதில் உள்ள எரர் கோட்ஸை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டிங்கன்னா நீங்கள் உங்கள் மொபைல்லேருந்து ஸ்கேன் பண்ணலாம். அண்ட் அதை எப்படி பண்ணணுங்கிற வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. ஸோ அந்த லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம கேஸில் பார்த்துக்கிட்டிங்கன்னா வண்டியை ஃபுல் ஸ்கேன் பண்ணுறோம். ஸோ வண்டியில் உள்ள எல்லா மாடியூல்ஸும் ஸ்கேன் ஆகுது. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு கரண்ட்டாக இருக்கக்கூடிய எரர் கோட் P0328 Knock சென்சார் 1 சர்க்யூட் ஹை. இந்த ஃபால்ட் கோடை டயக்னோஸ் பண்ணுறதுக்கு முன்னால் நம்ம நாக் சென்சார்னால் என்ன அண்ட் இந்த சென்சார் எரர்னால் நம்ம இன்ஜினுக்கு ஏதாவது பெர்ஃபார்மன்ஸ் இஷ்யூ வருமா அண்ட் பொதுவாக இன்ஜின் நாக்கிங்னா என்னங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கிறது தான் நாக் சென்சார். பொதுவாக இந்த சென்சாருக்கு 2 வயர் வரும், ஒன்று இன்புட் இன்னொன்று அவுட்புட். இந்த சென்சாரோடைய வேலை என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்ஜினோட வைப்ரேஷனை ரெக்கார்ட் பண்ணி நம்மளுடைய இசிஎம்முக்கு சிக்னலாக அனுப்பும். நம்ம வண்டியில் இருக்கக்கூடிய இசிஎம்மில் நாக் சென்சார் சிக்னல்ஸுக்கு ஸ்டாண்டர்டாக ஒரு வேல்யூவை ப்ரீசெட்டாக ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம வண்டியில் நாக் சென்சார் ஜென்ரேட் பண்ணக்கூடிய சிக்னல்ஸ் அந்த ரேஞ்சை விட்டு டீவியேஷன் இருந்துச்சுன்னா நமக்கு இந்த எரர் கோட் வரும். அல்லது நாக் சென்சார் டேமேஜ் அப்படி இல்லைன்னா நாக் சென்சார் ஒயரிங் ஃபால்ட் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி எரர் கோட் ஜென்ரேட் ஆகும். அண்ட் இந்த சென்சார் பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்ஜினோட பிளாக்கில் தான் இருக்கும். ஒருவேளை நம்மளுடைய இன்ஜினில் அதிகமான வைப்ரேஷன் அல்லது நாக்கிங் ஏற்பட்டுச்சுன்னா நம்ம வண்டியில் இருக்கக்கூடிய நாக் சென்சார் அதிகமான வோல்டேஜ் சிக்னல்ஸை இசிஎம்முக்கு அனுப்பும். ஸோ அதனால் என்ன ஆகும் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய ஸ்டாண்டர்ட் ரேஞ்சில் இருந்து டீவியேஷன் ஏற்படும். அதனால் இந்த மாதிரி ஃபால்ட் கோட் ஜென்ரேட் ஆகும். ஸோ இதான் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய நாக் சென்சாரோடைய லொக்கேஷன். இது எங்கே இருக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்ஜினோட பிளாக்கில் இருக்கும். அண்ட் இதை ஒரு போல்ட்டு மூலமாக நம்மளுடைய பிளாக்கில் மவுண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த பிக்சரை பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியும். நம்ம வண்டியில் உள்ள நாக் சென்சாரை என்னால் இந்த வீடியோவில் காட்ட முடியல. நம்ம வண்டியில் எதனால் இந்த ஃபால்ட்டு கோட் வந்துச்சுன்னு பார்க்கலாம். இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய நாக் சென்சார் ஒயரிங் டேமேஜாக இருக்குது அண்ட் அதனால தான் இந்த ஃபால்ட்டு கோட் ஜென்ரேட் ஆகிருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வண்டியோட இன்ஜின் பெர்ஃபார்மன்ஸில் எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை அண்ட் வண்டி ரன்னிங்லும் சரி ஐட்லிங்லும் சரி இன்ஜினில் எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை. ஜென்ரலாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நாக் சென்சார் மோஸ்ட்லி பெட்ரோல் இன்ஜினில் தான் இருக்கும். அண்ட் இந்த சென்சார் எரர்னால் உங்களுடைய இன்ஜின் பெர்ஃபார்மன்ஸுக்கு மோஸ்ட்டாக எந்த ஒரு இஷ்யூவும் வராது. ஆனால் உங்கள் இன்ஜினில் ஏதாச்சும் ஃபால்ட் இருந்து வைப்ரேஷன் அதிகமாக இருந்து அல்லது நாக்கிங் அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி எரர் கோட் வரும். ஸோ நம்ம கேஸில் நம்ம நாக் சென்சாரோடைய வயரிங்கை ரிப்பேர் பண்ணி அதோட கப்ளரை கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணி இன்ஜின் ஐட்லிங்கில் ரன் ஆகிட்டு இருக்குது. அண்ட் இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்ஜின் செக்கப் லைட் ஆட்டோமேட்டிக்காகவே ஆஃப் ஆகிடுச்சு. ஸோ நம்ம ஃபால்ட் கோடை ரெக்டிஃபை பண்ணியாச்சு. இப்போ நம்ம இன்ஜின் எப்போல்லாம் நாக்கிங் ஆகுங்கிறத பற்றி பார்க்கலாம். பொதுவாக பெட்ரோல் இன்ஜினில் எப்போ நாக்கிங் ஏற்படும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்கள் இன்ஜினுடைய இக்னிஷன் டைமிங் அல்லது ஸ்பார்க் டைமிங்கில் ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா நாக்கிங் வர வாய்ப்பு இருக்குது. அல்லது உங்கள் இன்ஜினில் ஏதாவது மிஸ்ஃபயர் இருந்துச்சுனாலும் நாக்கிங் வர வாய்ப்பு இருக்குது. இப்போ வர பெட்ரோல் இன்ஜின்ஸில் உங்களால் இக்னிஷன் டைமிங்கை வேரி பண்ண முடியாது, அது எல்லாமே ஃபிக்ஸடாக இருக்கும். ஆனால் இதுக்கு முன்னால் உள்ள பழைய இன்ஜினில் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களால் இக்னிஷன் டைமிங்கை வேரி பண்ண முடியும், அதாவது இக்னிஷன் அட்வான்ஸ் ரிட்டார்ட் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி கேசஸில் நாக்கிங் அதிகமாக வர வாய்ப்பு இருக்குது. அண்ட் இப்போ உள்ள லேட்டஸ்ட் இன்ஜினில் இந்த மாதிரி இக்னிஷன் டைமிங்னால் இந்த இஷ்யூ வர்றது ரொம்ப ரேர் கேஸ் தான். அண்ட் உங்களுடைய இன்ஜினுக்குள்ளே வரக்கூடிய ஏர் ஃபியூல் மிக்சரில் ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த மாதிரி எரர் கூட வரலாம். பொதுவாக இன்ஜின் நாக்கிங்கை நம்ம விஷுவலாக பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். அல்லது நம்ம வண்டி ஓட்டும் போதே நமக்கு பெர்ஃபார்மன்ஸில் டிஃப்ரென்ஸ் தெரியும். அண்ட் வண்டியோட மைலேஜ் பார்த்திங்கன்னா டிராஸ்டிக்காக ட்ராப் ஆகும். ஸோ அதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம் நம்ம இன்ஜினில் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கூட இருக்கிற பெல் ஐக்கனும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நன்றி.